ஹலோ இல்லத்தரசிகளே, இன்னும் நீங்க ஓல்டு மாடல் கிச்சன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? மாடுலர் கிச்சனுக்கு எப்ப டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறீங்க? ஓ, காஸ்டும் குவாலிட்டியும் பத்தி யோசிக்கிறீங்களா? திருப்பூர்ல இருக்க மெட்டா இன்டீரியர் ரொம்ப அஃபோர்டபுளா பிரீமியம் குவாலிட்டி அலுமினியம் மாடுலர் கிச்சன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க கிச்சன் ஸ்பேஸ் கம்மியா இருந்தாலும் நம்ம டீம் உங்களுக்கு கஸ்டமைஸா ஜஸ்ட் 499 per square feetல டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. டால் பேண்ட்ரி யூனிட்ஸ், விக்கர் பேஸ்கெட், மாடுலர் ட்ராயர்ஸ், கட்லரி செக்மெண்ட், ரேக், கார்னர் சொல்யூஷன், ஈவன் கார்பேஜ் கார்னர் எல்லாமே ஸ்பேஸ் சேவ் பண்ண ஒன்னொன்னு கஸ்டமைஸ் பண்றாங்க. வாட்டர் ப்ரூஃப், டெர்மைட் ப்ரூஃப், ஃபயர் ரெசிஸ்டன்ஸ், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, லாங் லாஸ்டிங், ஃபாஸ்ட் டெலிவரியும் இருக்கு, 10 years வாரண்டியும் இருக்கு, அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இப்பவே மெட்டா இன்டீரியோக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ட்ரீம் கிச்சனை இங்க ரியலைட்டி ஆக்குங்க.